தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. காலை தோறும் புதிய கிருபை கர்த்தர் நமக்கு தருகிறார். நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு தேவனே, பரிசுத்தமுள்ள இரக்கத்தின் தேவனே, இந்த அதிகாலையில நோக்கி கூப்பிடுகிற அவருக்கு கிருபை அளிக்கிறவரே, இந்த வார்த்தைக்காக நமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, மார்க் 9வது அதிகாரம் 41வது வசனத்தை நாம் படிப்போம்னால், நீங்கள் கிறிஸ்தவ உடையவர்களாய் இருக்கிறபடினாலே என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமல் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறீர்களோ அவர்கள் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அது பலனை அவர் கொடுக்காம போக மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற உங்களுக்கு தேவன் உதவி செய்வார். நீங்கள் ஒரு கலசம் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தா கூட அது பலனை அவன் பெற்றுக்கொள்வான்னு மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ கர்த்தர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை கூறுகிறார். ஒரு கலசம் தண்ணீர் நீங்க கொடுக்கும் போது வாழ்க்கையில எல்லாம் பலனையும் பெற்றுக் கொள்வீர்கள். எத்தனையோ பேர் எத்தனையோ ஊழியக்காரர்களுக்கு உதவி செய்கிறார்கள், அவர்களும் அந்த பலனை அடையாமல் போவதில்லைன்னு மெய்யாகவே கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இரக்கம் பெற்றவர்களாய் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறபடியினால், நம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் நமக்கு கொடுக்கிற மனம் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் கொடுக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நாம் 2 மடங்கு 3 மடங்கு 4 மடங்காய் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். அவருடைய வார்த்தை உண்மை, அவர் வார்த்தை சத்தியம். நாம் விசுவாசிக்கும் பொழுது அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு சிறு உதவி செய்தாலும் அது பலனை அடையாமல் போவதில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க சரீர உதவியா இருக்கலாம், பொருள் உதவியா இருக்கலாம், ஜபத்தின் உதவியா இருக்கலாம், அநேக காரியங்களை சொல்லி யோசனை கேட்கிறவர்களா இருக்கலாம். எந்த காரியத்திலும் அவர்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, சொல்லுகிற போது நீங்கள் அது பலனை அடையாமல் போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு அதை பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில தகப்பனே, நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற ஒவ்வொருத்தரையும் தொட்டு ஆசீர்வதிப்பாராக. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அது பலனை அடையாமல் போவதில்லைன்னு சொன்ன தேவன், வாக்குத்தத்தத்தின் தேவன் உண்மை உள்ளவர். அதை போல அவர்களை ஆசீர்வதித்து நீர் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.